ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கார்டன் டூர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். பூந்தோட்டம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பெண்களுக்கு நிச்சயமாக பூந்தோட்டம் பிடிக்கும். பூக்கள் வளர்க்குறது நிச்சயமாக பிடிக்கும். அது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வெளியில் அழகாக நம்ம வீடை சுற்றி பூக்கள் வச்சுருக்கணும்னு எல்லாரும் விரும்புவாங்க. அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் பூக்கள் வச்சுருக்கீங்க தானே? பூச்செடிகள் யாரெல்லாம் வளர்க்குறீங்க? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு ரோஜா பூ பூத்துருக்குது பாருங்கள். அதை ரசிக்கிறதுக்கு அவ்வளவு வார்த்தைகளும் இல்லை, அவ்வளவு செடி வளர்த்து அது பூ பூக்கும்போது அவ்வளவு ஆசைகள், அவ்வளவு ஹாப்பியாக இருக்குது. அதை மணத்து அவ்வளவு அதை ரசிக்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் என்னென்ன செடிகள் தோட்டத்தில் வச்சுருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, பிச்சி செடி பார்த்தீங்களா? பிச்சி செடி வச்சுருக்குது. அதில் பிச்சி பூ கூட நிற்கிது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? பிச்சி மொட்டு, பிச்சி பூ எல்லாமே வந்துருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லையா? அது பூக்கள், மொட்டு, பூவெல்லாம் வரும்போது அது அப்படி ஒரு மணக்கும் பாருங்கள். அந்த ஈவினிங் டைம் எல்லாம் அந்த அவ்வளோ மனம் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் நட்டிருக்க செடிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா அழகாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் பிச்சி பூ பார்த்தீங்களா? மேலே ஒரு கம்பு மாதிரி கட்டி அதை ஸ்ட்ரைட்டாக அந்த செடிகள் எல்லாம் மேலே படர்ந்து அப்படி இருக்கிறதுக்காக அப்படியே அழகாக கட்டி வச்சுருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கு இல்லையா? அப்புறமா ரோஜா செடி நின்றுச்சு. அதில் தான் நீங்கள் ரோஜா பூ வந்திருந்ததை பார்த்தீங்க. அப்புறமா பாருங்கள், ரோஜா செடியில் மொட்டு கூட வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இந்த பூக்கள் எல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லையா? அப்புறமா வின்காரோசியா அது டார்க் ரெட் கலர் வின்காரோசியா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. யாருக்கு வீட்டிலலாம் வின்காரோசியெல்லாம் வச்சுருக்குறீங்க? அது ஏதோ சும்மா ஒரு இடங்களில் தான் முன்னாடி எல்லாம் நிற்கும். பட் நாங்கள்லாம் வின்காரோசியாவே டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டார்க் பர்பிள், டார்க் ரெட் கலர் வின்காரோசியெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை தொட்டியில் வச்சு அதை நாம் வச்சுருக்குறோம். இந்த செடி வகைகளில் எந்த பிளான் பிடிச்சிருக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.